அப்ப இன்னொரு திமுக கட்சியை சார்ந்தவங்க சொல்றாங்க, அது ஒரு கடுமையா விமர்சிக்கிறாங்களாமா. எங்களுக்கு திரும்பி பதிலடி கொடுக்க தெரியாதா? நல்ல அழகான சின்னம் தான் கொடுத்துருக்காங்க, விசில் அடிக்கிற சின்னம். காலையில 2 பேர் விசில் அடிப்பாங்களா இன்னும் வருங்காலங்கள்ல. காலையில 6 மணிக்கு ஒரு கும்பல் விசில் அடிச்சுட்டு வரும். மாநகராட்சி ஊழியர்கள் குப்பை எடுக்கிறதுக்கு வருவாங்கல்ல, கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு சின்னம். இது வந்து ஒரு குப்பை வண்டி விசில் அடிச்சுட்டே வரும்போது மாநகராட்சி ஊழியர்கள் வராங்களா இல்ல டிவிக்கே வராங்களான்னு தெரியல அப்படின்னு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, நாங்க விசில் அடித்துக் கொண்டு குப்பை வண்டியோட தான் வரோம். ஆனா மக்கள் கைகளில்